வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து எங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஸ்விம்மிங் பூல் இருக்கிற தோட்டத்துக்கு தாங்க வந்தோம். நாங்கள் இங்கே வரோம்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடியே கால் பண்ணி புக் பண்ணிட்டோங்க. அதுக்கப்புறம் அந்த அன்னைக்குன்னு காலையிலேயே நாங்கள் வந்துட்டோம். சாப்பாடுலாம் வீட்டிலேயே செஞ்சு கொண்டு வந்துட்டோங்க. உள்ளே வந்து பார்த்தா கிட்ஸ் விளையாடுறதுக்கு சூப்பரான ப்ளே ஏரியாலாம் இருந்துச்சு. ஜெயினப்லாம் செம்ம என்ஜாய் பண்ணாப்புல. அப்புறம் தண்ணியை போய் பார்த்தா ஒரு 10 to 12 பேர் குளிக்கிற அளவுக்கு நல்ல பெரிய ஸ்விம்மிங் பூலே இருந்துச்சுங்க. தண்ணி நல்லா கிளியராகவே இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் கீழே இறங்கி வந்துட்டோங்க. இன்னைக்குன்னு பார்த்து வெயில் இல்லாமல் நல்லா மந்தாரமாகவே இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் செம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. அப்புறம் குளிச்சுக்கிட்டு இருக்கும் போதே எல்லாருக்கும் செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம மாமி செஞ்சுட்டு வந்த சூப்பரான கார்ன் சூப்பை நம்ம மச்சி எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதையும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் குட்டீஸ்லாம் இறங்கவே மாட்டோம்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவளையும் இறக்கி நாங்கள் சாப்பிட கூட்டிகிட்டு போயிட்டோங்க. நாங்கள் 2-3 ஃபேமிலி போனனால ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒவ்வொரு ஸ்டைலில் இறால் பிரியாணி தாங்க செஞ்சு கொண்டு போனோம். எல்லாருமே எல்லாரோட பிரியாணியுமே டேஸ்ட் பண்ணோம். அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஊர் மாதிரி அழகான கிராமத்தில் இந்த மாதிரி சுற்றி இயற்கையாக செடி கொடிகள்லாம் இருக்கிற ஒரு தோட்டத்தில் கிட்ஸ் விளையாடுறதுக்கு தனியாக ஏரியாவும் அதை விட சூப்பராக ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கிற மாதிரி ஸ்பாட்டு கிடைக்கிறதுலாம் அரிய வாய்ப்பு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போனீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஸ்க்ரீனில் அவளோட கான்டாக்ட் நம்பரை போட்டிருக்கோம். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டேட்டில் புக் பண்ணிக்கிறங்க. இருந்து நீங்கள் நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு கடற்கரையும் இருக்குங்க. அப்புறம் இன்னும் வெயிட் பண்ணுறியா? மறக்காமல் புக் பண்ணி இந்த சம்மர் ஹாலிடே என்ஜாய் பண்ணுங்க. பை பை.